ஹலோ गाइस. ஹாய் गाइस. எங்க வீட்டுக்கு ஒரு நியூ பார்ன் வந்திருக்காங்க. ஆமா, இவங்க இருப்பாங்க லில்லி புட்டு. ஆமா, குட்டியா தான் இருப்பாங்க. வாங்க போய் பாப்போம். வாங்க பார்க்கலாம் அந்த குட்டியில. என்ன பேர் ஏதோ பேர் வேற வச்சிருந்தல. லில்லி புட்டு. லில்லி புட்டு. லில்லி புட்டு எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம். அதோட கூண்டு பாருங்க எவ்வளவு அழகா பின்னி கட்டி வச்சிருக்காங்கன்னு. ரெண்டு தெரியுதா? ரெண்டு வாய் தெரியுது. ஆனா மூணு முட்டை வந்துச்சே. கிளியரா தெரியுது பாருங்க. சூப்பரா இருக்கா குட்டி. அது வாய் பறந்துட்டு இறைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது போல. மம்மிக்காக வெயிட்டிங். சூப்பரா இருந்துச்சா? எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய். See you. சூப்பரா இருந்துச்சா? பாத்தீங்களா? மொத்தம் எத்தனை இருக்கு? 3 இருக்கு. 3 எக் பார்த்தோம். இதுல எத்தனை குஞ்சு இருக்குன்னு சரியா தெரிய மாட்டேங்குது. எங்க கண்ணுக்கு 2 தெரியுது. இன்னும் ஒண்ணு உள்ள இருக்கா என்ன கண்டிஷன் தெரியல. உங்க கண்ணுக்கு எப்படி தெரியுது? எவ்வளவு அழகா கொய்யாலைய பின்னி வச்சிருக்கு பாருங்க.